Hi friends, welcome to Saranya Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து கண்டங்கத்திரியை வச்சு ஒரு குழம்பு பண்ண போறோம். இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. இது எப்படி பாத்தீங்கன்னா கோல்ட் காஃப் அதுக்கப்புறம் ஆஸ்துமா, நாள்பட்ட சளி நெஞ்சில இருந்ததுன்னா அதெல்லாம் கரைச்சு வெளியே கொண்டு வந்துரும். அது மட்டும் இல்லாம நீர் வந்து தலையில கோத்துட்டு இருந்தா அதையும் வந்து நமக்கு ஃப்ரீ பண்ணி விட்டுரும். ஸோ இதை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 200 கிராம் 250 கிராம் கத்திரிக்காய் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் உள்ள முள்ளெல்லாம் நீங்கள் எடுத்துடணும். ஒரு சிசர் வச்சு எடுத்திங்கன்னா இல்லைனா கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் முள்ளெல்லாம். அதே மாதிரி அந்த பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் நிறைய விதை இருக்கும். இந்த மாதிரி நிறைய விதை இருக்கும். இது வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா கசப்பு அதிகமாக இருக்கும். இதே பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்ததுன்னா அதில் வந்து கசப்பு கம்மியாக தான் இருக்கும், சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி விதையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் உங்களுக்கு கசப்பு இருக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் கத்திரிக்காயோட இந்த கத்திரிக்காயோட சுவை பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சளி பிரச்சனை அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிங்கன்னா நிறைய ரிலீஃப் கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். எப்போவுமே இந்த மாதிரி ஹர்பல் இது செய்யும்போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் தான் ரொம்ப நல்லது. ஸோ நல்லெண்ணெய் சூடானதும் அதில் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட வந்து ஜீரகம் சேர்த்துக்கணும். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நான் சேர்க்குறேன். நல்லா ஒரு 25 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு தக்காளி எல்லாத்தையும் நல்லா சின்னதாக ஷாப் பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஹர்பல் இதுக்கெலாம் செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அது கூட காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கிற கண்டங்கத்திரியும் நம்ம சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, அந்த கண்டங்கத்திரி எல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம வந்து வதக்கணும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இது வந்து மோஸ்ட்லி வில்லேஜ் சைட்லலாம் நல்லா ஈஸியாகவே கிடைக்கும். அது கூட வந்து உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தான் நான் சேர்க்குறேன். கல்லுப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் வந்து ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட போடுங்க. அப்போ தான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது நமக்கு வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கும். கம்மியாக போட்டிங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது நமக்கு காரம் வந்து அடிபட்டு போயிடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் போட்டோன்னே எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடும். இதுலேயே நமக்கு வந்து கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கி அதில் வந்து மசாலாலாம் உள்ளே இறங்கிடும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு லெமன் சைஸுக்கு புளியை வந்து நம்ம கரைச்சி ஊற்றணும். இப்போ சப்போஸ் நீங்கள் கசப்பான ஏதாவது காய்கறியை வச்சு நீங்கள் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் புளி வந்து அதிகமாக சேர்த்திங்கன்னா அந்த கசப்பு வந்து நமக்கு தெரியாது. அதனால் கொஞ்சமாக புளி வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. புளி வந்து கரைச்சி ஊற்றியாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எவ்வளோ கன்சிஸ்டன்சி நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா தட்டு போட்டு மூடி நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். அடுத்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்ச பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்து நம்ம வந்து மிக்சியில் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுக்கணும். அதையும் இந்த கலவையோடு சேர்த்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சிக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதியும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிச்சா போதும். நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஒரு சின்ன துண்டு வந்து வெல்லம் போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு காரம் அந்த ஒரு புளிப்பு எல்லாமே வந்து பேலன்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான். இப்போ நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். சூப்பரான கண்டங்கத்திரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரண்யா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.